என்று நினைத்து, அடே நீ உன் மகனின் கரத்தை பிடித்துக் கொண்டு திருவோடு காணவில்லை என்று குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்து கொடு என்றேன். மகன் இல்லையே என்றான். சரி, மனைவியின் கரத்தையாவது பிடித்து சத்தியம் செய்கின்றேன். மனைவியின் கரத்தை தொடுவதில்லையா? ஏனையா, கணவனை தொடாத மனைவியையோ மனைவியை தொடாத கணவனையோ நீங்கள் எங்கேயாவது பார்த்திருக்கிறீர்களோ? சொல்லித்த கார பயலையாயோ குடிக்கிற மொழியை பாருங்க. நீலகண்டம். என்னடா மறுபடியும் நீலகண்டம்? மண்ணோடு தானே கொடுத்தீர்? ஆமா. மண்ணோட்டுக்காகவா இவ்வளவு பிரமாதப்படுத்துகிறீர்? சுவாமி, நான் வேறு நல்ல ஓடாக தருகிறேன் என்று சொன்னேன். இவர் கேட்க மாட்டேன் என்கிறார். கேளுங்களையா கதையே. எங்கேயாவது தாரத்தை விட்டு தாசிய விலைக்கு வாங்குவாருண்டோ? முட்டாள், நான் சொல்வது இன்னதென்று புரியாமல் பேசுகிறான். நீலகண்டம். நீலகண்டம் திருட்டு பய மூடா வாய. நீலகண்டரே, அவர் சொல்லுகிறதெல்லாம் நிஜம்தானா? அவர் ஓடு கொடுத்ததும் நிஜமே, அது காணாமற் போனதும் நிஜமே. அப்படியானால் ஏன் செய்ய தயங்குகின்றீர்? ஓட்டை திருடி வைத்துக் கொண்டு இல்லை என்று சொல்வது சொந்த விஷயம். எப்படி? யோகியின் அடைக்கல பொருளை திருப்பிக் கொடுக்காமல் இருப்பதே தவறு. மேலும் அவர் கேட்டவாறு சத்தியம் செய்து கொடுக்காமல் இருப்பது இன்னும் பெரிய தவறு. என்ன சொல்லுகிறேன்? இந்த சபையில் உள்ள எல்லோருடைய தீர்ப்புப்படி நடக்க சித்தமாயிருக்கிறேன். உமது மனைவியின் கரத்தை பிடித்துக் கொண்டு குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்துவிடும். அப்படி சொல்லுங்கள். இப்பொழுதல்லவோ இது நியாய சபை. என்ன சொல்கிறாய்? ஏதோ பொருந்திய வகையில் புனல் மூழ்கி சத்தியம் செய்து தருகிறேன். புறப்படு. ஏன் நிற்கிறாய்? சத்தியம் செய்து கொடு. ஆதி தேவனே தில்லை நாதா எடையனக்கு. ஆதி தேவனே தில்லை நாதா எடையனக்கு. பதாரவிந்த மல்லால் ஆதாரம் வேறில்லை. ஆதி தேவனதில்லை நாதாயடையனக்கும். பதாரவிந்த மல்லால் ஆதாரம் வேறில்லை. சோதனை போதாதோ நாள்படும் மன வேதனை போதாதோ. சோதனை போதாதோ நான் படும் மன வேதனை போதாதோ. தாயை மறைத்து ஒரு சுருண்டோ அகிலாண்ட நாயகாயனைய மாயினால் இளம் பிராயம் கழிந்து விட்டதே. மனைவியோடல் காயம் தளர்ந்து விட்டதே. பிராயம் கழிந்து விட்டதே. மனைவியோடல் காயம் தளர்ந்து விட்டதே. மதிசகரனே கௌரி பதிய எனது முந்தை
விதியால் மெய்தலை தீண்ட சதிவசமானோமே மதிசேகரன கௌரி பதிய எனது முதை விதியால் மெய்தலை தீண்ட சதிவசமானோமே அதுவும் உன்னருள் என்றே எண்ணியிருந்தேன் கதியது ஈசாயன்றே அதுவும் உன்னருள் என்றே எண்ணியிருந்தேன் கதியது ஈசாய